பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஏஜேஎஸ் கோட் ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி 15/4/2026 வர வெள்ளிக்கிழமை தேவைக்காக மத்திய பிரதேசத்துலேருந்து மால்வா அப்படின்ற வெரைட்டி வந்து நம்ம இன்றைக்கி வந்து லோட் பண்ணுறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் 40 சேலி இருக்குது, ஒரு 20 மேசி செம்மறி ஆடுகள் இருக்குது. மித்த எல்லாமே வந்து சென்னைக்கு தேவையான கடசரக்குகள் தான் இருக்குது. வண்டியில் வந்து லோடு ஆகி முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. டோட்டலாக இன்ஷா அல்லாஹ் இந்த வண்டி வந்து வர வெள்ளிக்கிழமை மார்னிங் வந்துடும். ஒரு 11 o'clock அந்த மாதிரி 10 to 11 o'clock வந்துடும். தேவைக்கு கஸ்டமர்ஸ் வந்து கால் பண்ணி உங்களுடைய ஆர்டர்ஸை முன்பதிவு செஞ்சுட்டு நீங்கள் நம்ம பண்ணைக்கு போய் எடுத்துக்கலாம். வாரம் இதே போல் நமக்கு வந்து செவ்வாய் வெள்ளியில் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் 2 லோடு நம்ம கண்டினியூவாக பண்ணுற ஐடியாவில் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வாடிக்கையாளர்கள் எப்பயும் போல் எனக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும், நம்ம ஏஜேஎஸ் பண்ணைக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு உங்களிடம் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.